நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராவரம் ரோட்டில் குண்டட ஏரியாவில் ஒரு 84 சென்ட்டுங்க தண்ணீர் வசதியோட 25 தென்னை மரத்தோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற லேண்டுங்க. எல்லாருமே விவசாயம் பண்ணுற மாதிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் பட்ஜெட்டில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. தார் ரோடு பேசுங்க, வடக்கும் கிழக்கும் கார்னர் சைட்டுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. தென்னை மரம் வந்து 25 தென்னை மரம் இருக்குது. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு இன்கம் வந்துட்டு இருக்குதுங்க. நீராத தண்ணீர் வசதியோடைங்க பிஏபி வாய்க்கால் பாசனத்தோட விற்பனை வந்துருக்குங்க. இதோட மொத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா 84 சென்ட் 42 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சூப்பரான பூமிங்க, இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. பாருங்கள், தார் ரோடு பேஸ் பாருங்கள். தார் ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி வருங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.